ஸ்பெயினின் கெனரி ஐலண்ட்ஸில் நேற்று எரிமலை வெடிப்பு ஆரம்பமாகிய பின்னர் உல்லாசப் பயணிகள் உட்பட 5000 பேர் அங்கிருந்து பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கின்றார்கள். கடந்த வாரம் சுமார் 22,000 நிலநடுக்கங்கள் ஏற்பட்ட நிலையில் லா பல்மா என்ற தீவில் உள்ள எரிமலை வெடிக்கும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்ட நிலையில் அது நேற்று வெடித்தது. எரிமலை குழம்பு அட்லாண்டிக் சமுத்திரத்தை நோக்கி செல்கின்றது. இதுவரை சுமார் 100 வீடுகள் அழிவடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எரிமலை குழம்பின் பாதையில் உள்ள காடுகளும் பற்றி எரிகின்றன. டிவிஐ யூடியூப் சேனலில் இணைந்திருக்கும் நேர்கள் அனைவருக்கும் எமது நன்றி. எமது காணொலி தொகுப்புகளை தொடர்ந்து நீங்கள் பார்வையிடுவதற்கு கீழிருக்கின்ற பெல் பட்டனை அழுத்துவதன் ஊடாக நோட்டிபிகேஷனில் பல காணொலி தொகுப்புகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அருகில் இருக்கின்ற முக்கிய காணொலி தொகுப்புகளையும் பார்வையிட தவறாதீர்கள்.